என்ன பார்க்க போகிறோன்னா the principal strain at a point in a body கேட்குறாங்க under biaxial state of stress 1000 into 10 to the power minus 6 and 600 into 10 to the power minus 6. What is the maximum shear strain at that point? Maximum shear stress ஃபார்முலா தெரியும். Maximum shear stress என்ன ஃபார்முலானா tau max equal to sigma 1 minus sigma 2 by 2. இதுதான் maximum shear stress க்கு ஃபார்முலா. இதே இந்த ஃபார்முலாவே maximum shear strain பாடும்போது நம்ம இது பண்ணும்போது என்னன்னா maximum shear strain by 2 equal to principal strain 1. So இதில் வந்து இந்த 2 கேன்சல் ஆகிடும். இது முக்கியமானது. இந்த 2 வரும், அதை வாட்டி மறந்துடும். ஸ்ட்ரெயினில் வந்து டிவைட் பை 2 வரும் இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில். 2 கேன்சல் ஆகிடும். அப்போ 1000 மைனஸ் ஆஃப் மைனஸ் 600 போட்டோம்னா அது கம்ப்ரசிவ் ஸ்ட்ரெயின், அதை மைனஸ் இன்ட்டு மைனஸ் போட்டோம்னா ப்ளஸ் 600 1600 இன்ட்டு மைனஸ் 6. என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மோர்ஸ் சர்க்கிள் கன்ஸ்ட்ரக்ஷன். மோர்ஸ் சர்க்கிள் வந்து எதுக்குன்னா கிராஃபிக்கல் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் ஸ்ட்ரெஸ் ஆஃப் மோர்ஸ் சர்க்கிள் இஸ் வேலிட் ஃபார் போத் ஸ்ட்ரெஸ் அஸ் வெல் அஸ் ஏரியா ஆஃப் மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா. பிகாஸ் என்ன காரணம் இருக்கிறேன், போத் டென்சர் ஆஃப் ஃபர்ஸ்ட் ஆர்டரா, போத் டென்சர்ஸ் ஆஃப் செகண்ட் ஆர்டரா, போத் ஆர் ஆக்சியல் வெக்டர்ஸா, போத் அக்கர் அட் பிளேன் சஸ்பென்ஷன். இதுக்கு ஆன்சர் என்ன, போத் ஆர் டென்சர்ஸ் ஆஃப் செகண்ட் ஆர்டர் அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் பீம். கேண்டிடேட் பீம் வந்து என்ன பண்ணுறாங்க, லொக்கேட்டட் அட் ஷோன் இயர். நீ சொன்னத மோர் சர்க்கிள் ஷோன் ரெப்ரசன்ட் த எலிமெண்ட் அட் பாயிண்ட் ஏ. பாயிண்ட் ஏன்றது இந்த மேலே இருக்கிற பாயிண்ட் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபோர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா மேல் நோக்கி இருக்கிறாங்க. மேல் நோக்கி விட்டு அந்த டாப் லேயர் வந்து கம்ப்ரெஷனுக்கும் பாட்டம் லேயர் வந்து டென்ஷனுக்கும் உட்படுத்தப்படும். இந்த பாட்டம் லேயர் வந்து டென்ஷனுக்கும் டாப் லேயர் வந்து கம்ப்ரெஷனுக்கும் உட்படுத்தணும். ஸோ நமக்கு வந்து கம்ப்ரெஷன் இப்படி இருக்கும்போது கம்ப்ரெஷன் டயக்ராம் தான் மோர் சர்க்கிள் டயக்ராம் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து டென்ஷன் டயக்ராம், இது பியூர் ஷியர் டயக்ராம், இது வந்து நார்மலாக ரெண்டு ஸ்ட்ரெஸ்ஸு பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ் டயக்ராம். A cylindrical elastic body subjected to pure torsion about its axis develop. So pure torsion பண்ணால் மாறும். ஸோ இதுக்கு வந்து எந்த மாதிரி பியூர் டார்ஷன் இது பண்ணால் நமக்கு எங்கே வந்து எந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் இருக்கும் அப்படின்றது கேட்குறாங்க. பியூர் டார்ஷன்னா இந்த வேல்யூ 0 ஆகிடும், இங்கே 0 ஆகிடும். இந்த 4000 பண்ணுறோம். இப்போ சிக்மா 1 வந்து இது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை ஃபர்தராக இது பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆங்கிள் ஆஃப் பிரின்சிபல் பிளேனை கண்டுபிடிக்கணும். 2 tau x y by sigma x minus sigma y போட்டால் அது ஆங்கிள் ஆஃப் பிரின்சிபல் பிளேன் வந்து நமக்கு 2 theta equal to இன்ஃபினைட்னால சம்திங் பை 0னா இன்ஃபினைட்னால 2 theta 5/2 வருது. அப்போ theta equal to 45 degree. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. ஸோ இந்த 45 டிகிரியில் 45 டிகிரி பிளேனில் என்ன இருக்குன்னா ஒன்லி நார்மல் ஸ்ட்ரெஸ் இருக்கும். பியூர் ஷியர் வந்து 45 டிகிரினா வந்து நம்ம பிரின்சிபல் ஸ்ட்ரெஸ் இருக்கும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆன்சர் வந்து டென்சில் ஸ்ட்ரெஸ் இந்த டைரக்ஷன் 45 டிகிரி டு த ஆக்சிஸ். ஆக்சிஸ்க்கு ஒரு 45 டிகிரியில் தான் வந்து நமக்கு டென்சில் ஸ்ட்ரெஸ் இருக்கும் தெரிஞ்சுக்கலாம். இந்த பிரின்சிபல் ஸ்ட்ரெஸ் ஆர் அன்லைக், பிரின்சிபல் ஸ்ட்ரெஸ் வந்து அன்லைக்காக இருந்தால் ஒன்று பாசிட்டிவாக ஒன்று நெகட்டிவாக இருந்தால் in most circles the normal resultant stress எப்படி பிஹேவ் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து லெஃப்ட்டில் நெகட்டிவ் இருக்கும், ரைட்டில் நெகட்டிவ் இருக்காது, ரைட்டில் பாசிட்டிவ் இருக்கும். ஸோ லெஃப்டில் பாசிட்டிவ் செல்லாது, ரைட்டில் நெகட்டிவ் செல்லாது, ரைட்டில் பாசிட்டிவ். ஸோ லெஃப்டில் நெகட்டிவ், லெஃப்டில் நெகட்டிவ்ன்றனால இது தப்பு, ரைட்டில் பாசிட்டிவ்ன்றனால இதுவும் தப்பு. இப்போ நெகட்டிவ் ஃபார் த பாயிண்ட்ஸ் ஆன் த சர்க்கிள், இது லெஃப்டாக அது வெர்டிகல் ஆக்சிஸ்க்கு லெஃப்டில் வந்து த்ரூ த ஆரிஜின் இந்த ஆக்சிஸ்க்கு லெஃப்டில் வந்து நெகட்டிவாக இருக்கும்ன்றது. இது நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் ஆன் த ஷியர் ஸ்ட்ரெஸ் அண்ட் ரேடியஸ் ஆஃப் த மோர் சர்க்கிள் அது வந்து சம்மந்தமே இல்லாது. ஸோ ஆப்ஷன் இஸ் த ரைட் ஆன்சர். என்ன பார்க்க போறோம்னா under which loading condition the Mohrs circle touches the origin of the shear stress axis and having one positive principal stress. ஒரு பாசிட்டிவ் பிரின்சிபல் ஸ்ட்ரெஸ்ஸும் touching the
shear axis, vertical axis தான் shear axis and on positive principal stress இருந்தா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது யூனிஆக்சியல் டென்ஷன். இதே வந்து இந்த தருணத்தில் வந்து நம்ம என்னன்னா யூனிஆக்சியல் கம்ப்ரெஷனுக்கு வந்து it will be that's the uniaxial compression. அதே வந்து pure shear எப்படி வரும் uniaxial pure torsion. ஸோ டென்ஷனுக்கு இந்த மாதிரி வரும், கம்ப்ரெஷனுக்கு இந்த மாதிரி வரும், டார்ஷனுக்கு இந்த மாதிரி வரும்.